நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ மல்லியம் ரயில்வே ஸ்டேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லியம் ரயில்வே ஸ்டேஷன் இப்போ மக்கள் பயன்பாட்டில் இல்லாத ரயில்வே ஸ்டேஷனு, அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மல்லியம் ரயில்வே ஸ்டேஷன் மயிலாடுதுறை குத்தாலம் இடையில் இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இது மக்களுக்கு பெருசாக அதிகமாக பயன்படுத்தலை, அதனால் இது எந்த வருமானமும் இல்லாமல் இருந்ததுனால இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு சிங்கிள் ட்ராக் இந்த ட்ரெயின் திருச்சியிலேருந்து மயிலாடுதுறை போகக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் இது. இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் இருக்க பெரிய ஸ்டேஷன் மயிலாடுதுறை ரயில்வே ஸ்டேஷனு. அதனால் இந்த ரயில்வே ஸ்டேஷன் பெருசாக யூஸ் இல்லாமலே இருந்துச்சு, அதனால் அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முற்றிலும் புதர் மண்டி கிடக்கு, எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் இருக்குது. முற்றிலும் வருமானம் இல்லாதனால இந்த ரயில்வே ஸ்டேஷனை மூடிட்டாங்க. கூட்ஸ் ட்ரெயின் ரிவர்ஸ்லேயே போயிட்டுருக்கு. இந்த ட்ரெயின் தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்காக நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.